வணக்கம் நேர்களே, இன்றைக்கி நம்ம கோவை பாப்பாத்திஸ் கிச்சனில் மட்டன் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்ப்போங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையானது, நான் ஒரு 3 பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட், கூடவே நான் வரமிளகாய் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய சைஸ் தக்காளி பேஸ்ட் அரைச்சி எடுத்திருக்கேன். தயிர் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூனுக்கு, நெய் ஒரு 2 ஸ்பூன். அப்புறம் நான் மட்டனை தனியாக வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். வேக வச்சு எடுத்து உடைய தண்ணியும் கூட சேர்த்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஸ்பைசஸ் பட்டை, கடல் பாசி, ஜாதிக்காய், அன்னாச்சி பூ, பிரியாணி இலை, 3 ஏலக்காய், 4லேருந்து 5 கிராம்பு. இந்த ஸ்பைசஸ் உங்களுக்கு பிடிச்ச அளவுக்கு ஏற்றவோவோ குறைவாவோ வச்சுக்கலாங்க. தேங்காய் பால் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். அப்புறமா பாஸ்மதி அரிசியோ இல்லை சீரக சம்பா அரிசியோ எடுத்துக்கோங்க. ஒரு டைம் கழிஞ்சு ஊற்றிட்டு நல்ல தண்ணியில் ஊற வச்சுருங்க, ஒரு அரை மணி நேரம். இப்போ நான் குக்கர் வச்சுட்டேன். இதுக்கு நான் தேங்காய் எண்ணெய் தாங்க யூஸ் பண்ண போகிறேன். ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டேன். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு நல்லா சூடானதுக்கு அப்புறமா நான் கட் பண்ணி வச்சிருந்த 3 பெரிய வெங்காயத்தை போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வணக்கி எடுத்துக்கலாங்க. லோ ஹீட்லேயே வச்சுருங்க. இதுக்கப்புறமா வெங்காய கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நம்மளுடைய ஸ்பைசஸ் எல்லாத்தையும் போட்டு ஒரு 2 மினிட்ஸ் லோ ஃப்ளேம்லேயே வணக்கி எடுத்துக்கலாம். நல்லா வணக்கி ஸ்மெல் வந்ததுக்கப்புறமா நம்மளுடைய இஞ்சி பூண்டு பேஸ்ட் கூடவே நான் 1 டம்ளருக்கு 2 வரமிளகாயும் 1 பச்சை மிளகாய் விதத்தில் எடுத்திருக்கேன். அந்த பேஸ்ட் இப்போ நான் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வணக்கிக்கோங்க. வணக்கினதுக்கு அப்புறமா பச்சை மிளகாய் சேர்த்திக்கோங்க. எல்லாமே ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா ஒவ்வொரு ஐட்டமாக ஆட் பண்ணிக்கோங்க. நான் அடுத்ததாக தக்காளி பேஸ்ட் ஆட் பண்ணுறேன். அதனுடைய பச்சை வாசனை போகணும். அதுக்காக நல்லா வணக்கி எடுத்துட்டேன். எடுத்ததுக்கு அப்புறமா புதினா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா போட்டுட்டேங்க. அப்புறமா இப்போ நான் 2 ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இது ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வணங்கணும். நல்லா வணங்கினதுக்கு அப்புறமா நான் வேக வச்சு எடுத்த மட்டன் இது 95% வெந்திருக்கணும். அந்த 5% மட்டும் நம்ம குக்கரில் பிரியாணி கூட வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா மட்டன் போட்டு நல்லா வணக்கி எடுத்துட்டேன். ஒரு 5 நிமிஷம் நான் ஒரு பிளேட் வச்சு மூடிக்கிறேன். நல்லா வணங்கட்டும் இந்த மசாலா கூட. வணங்கினதுக்கு அப்புறமா நான் 1 டம்ளர் தேங்காய் பால் ஊற்றுறேங்க. 2 டம்ளர் அரிசிக்கு நான் 1.5 டம்ளர் தண்ணியும் தேங்காய் பாலும் ஊற்றணும். அதனால் 2 டம்ளர் அரிசிக்கு நான் 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேங்க. அதில் 1 டம்ளர் தேங்காய் பால். நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா அரிசியை போட்டுக்கோங்க. போட்டு ஒரு 2 நிமிஷம் தொலாவிட்டு அதில் உப்பு இருக்கா எல்லாத்தையும் காரம் உப்பு பார்த்துட்டு வேணுங்கிறத ஆட் பண்ணிக்கோங்க. கடைசியாக மேலே கொத்தமல்லி தழை தூவி லைட்டாக மேலால் மட்டும் வணக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ ஒரு 20 மினிட்ஸ் மூடி வச்சிடலாம். விசில் எதுவும் கிடையாது. லோ ஃப்ளேம்லேயே குக் ஆகணும். அப்புறமா நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பிரியாணி சூப்பராக ரெடியாக இருக்குது. பீசஸும் அந்த 5% கொஞ்சம் குக் ஆயிடுச்சு. நீங்கள் உங்களுக்கு அப்படி ஓகே இல்லை அப்படின்னா நீங்கள் ஃபுல்லாகவே மட்டன் பீசஸை கொதிக்க வச்சு பிரியாணியில் போட்டுக்கலாம். அவ்வளோதான் நேர்களே, நம்மளுடைய சுவையான மட்டன் பிரியாணி தயாராகிருச்சு. இது கூட நீங்கள் ஆனியன் ரைத்தாவோ இல்லாட்டி சிக்கன் வறுவல் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் சிக்கன் வறுவல் வச்சு செஞ்சுருக்கேன். அந்த வீடியோ உங்களுக்கு நெக்ஸ்ட் அப்லோட் பண்ணுறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு பதிவில் எனக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.